இன்றைக்கி நான் பார்க்க போகிறது அக்யூயோகா தெரப்பி. ஐம் அக்யூயோகா அண்டு அக்குபஞ்சர் தெரபிஸ்ட். ஸோ உங்களோட ஷேர் பண்ண சந்தோஷப்படுறேன். ஸோ இன்றைக்கி பார்த்து நான் அக்யூயோகாவில் ரன்னிங் நோஸ் அண்ட் ஸ்னீசிங் அதுக்கு என்ன பண்ணான்னு பார்ப்போம். ஒரு டச்சில் தெரப்பி. ஓகே, ஸோ ரன்னிங் நோஸ் ஸ்னீசிங் தான் இந்த மாதிரி இந்த 2 ஃபிங்கர்ஸ் எடுத்துங்க. மிடில் ஃபிங்கர் எடுத்திங்கன்னா இந்த எட்ஜு அப்படியே வந்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும், அங்கே வச்சுக்கணும். இந்த பள்ளத்தில் இங்கே வச்சுட்டு ஜஸ்ட் டச் திஸ் பாயிண்ட் ஃபார் அபவுட் 1 minute அப்ராக்சிமேட்டாக வச்சுங்க. அதுக்கப்புறம் இப்படி வந்தீங்கன்னா இந்த பக்கத்தில் பள்ளம் இருக்குது. அந்த பள்ளத்தில் அப்படியே ஒரு வை வி கீப் நோ வி டோன்ட் ப்ரெஸ் மச். அதனால் இது ஆகாய சக்தி. ஏன் இந்த ஃபிங்கர் யூஸ் பண்ணால் ஆகாய சக்தி நம்மளுக்கு. ஸோ இது வந்து ஆகாய சக்தி. இந்த ஸ்பேஸ் ஹெட்டு இது வந்து காற்று அந்த மாதிரி. ஸோ இதை நீங்கள் பண்ணுங்கள். ஓகே, நான் பார்ப்போம்.